ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொட்டேட்டோ ஃபிங்கர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் 2 உருளைக்கிழங்கு எடுத்து நான் நல்லா வேக வச்சுட்டு தண்ணி இல்லாமல் நல்லா கையாலேயே இது பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் பெப்பர், 1 ஸ்பூன் மைதா மாவு, 1 ஸ்பூன் ரவை, 2 ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாமே சேர்த்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா இது பண்ணிக்கோங்க. நல்லா கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆயில் ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சோன்னா நம்ம வச்சுருக்கிறத எல்லாத்தையும் போட்டுடலாம். பாருங்கள், நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.